ஜஸ்ட் ஆர்குமெண்ட் ஆனா கிருஷ்ணா தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்றது நம்ம சேர்க்கு. ஏன்னா நம்மளுக்கே அந்த டவுட் இருக்கா, நம்மளே கிளியரா அப்படின்றது. இப்போ சிலர் எப்படின்னா, இப்போ நம்ம யாருக்குமே அது ரொம்ப தெரியாது இல்லையா, நம்ம விஷ்ணு தான் எல்லாருமே வைஷ்ணவைட்ஸ்ன்னு சொல்லி நம்ம வைஷ்ணவைட்ஸ்ன்னு குறிச்சாலும் நம்ம விஷ்ணு தான் கிரேட் அப்படி எப்பவுமே எல்லாருமே. ஆனா இப்ப சிலர் சில கான்செப்ட்ல புரிஞ்சுப்பாங்க, சிலர் இன்ஃபர்மேஷன்ல புரிஞ்சுப்பாங்க. எனக்கு எடுத்தீங்கன்னா நான் எனக்கு இன்ஃபர்மேஷன் ஞானம் இருந்தாதான் புரியும். ஆனா கிருஷ்ணர் விஷயத்துல எப்படின்னா, சம்டைம்ஸ் நம்மளுக்கு யாராவது ரொம்ப பிடிச்சிட்டு அவங்க டாப் ஆயிட்டாங்க அப்படின்னா நம்ம ஓகேன்றோம்ல, அந்த மாதிரி கிருஷ்ணனா எப்பவுமே பிடிக்கும். அதனால அவர் தான் டாப் ஆனா எனக்கு ரொம்ப ஈஸி ஓகே அப்படின்னு இருந்துச்சு. ஆனா இப்ப நிறைய பேருக்கு வேற கன்விக்ஷன் இருக்கலாம் இல்லையா, ஆப்போசிட் கன்விக்ஷன் இருக்கச்சு அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. இப்ப இதுவே வேற நம்ம எடுத்தீங்கன்னா, கிருஷ்ணர் ஒரு சைட்ல வைங்க, சைத்தன்யா மகாபிரபு அண்ட் நித்யானந்தா பிரபு நம்ம எல்லாருக்குமே தெரியாது. சோ பிகினிங்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நோன்னு சொல்லல நம்ம, பட் நம்ம எஸ்ன்னு சொல்றதுக்கும் நம்மளுக்கு மனசு கேட்கல. ஏன்னா நம்மளுக்கு அவ்வளவு கன்விக்ஷன். நோ டிஃபரன்ஸ் பிட்வீன் லார்ட் சைத்தன்யா அண்ட் கிருஷ்ணா, அதுதான் சொல்லுங்க. இப்போ நம்ம ஒத்துப்போம் மாதாஜி. பட் இந்த ஸ்டேட் 2 years பேக் சொன்னா யார் அந்த சைத்தன்யா, நித்யானந்தாவா அப்படின்னா யாரு அப்படின்னு கேட்டுட்டு இருந்தோம் எல்லாருமே. டெஃபினட்டா நான் கேட்டுருப்பேன். ஏன்னா முக்கால்வாசி பேர் நம்ம அந்த ஃபீலிங்ல தானே இருந்தோம். அதனால நம்ம அந்த கன்விக்ஷன். சரிங்களா, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா, ஜெய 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 ஸ்ரீ சைத்தன்ய நித்யானந்தா, ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா, ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா, ஜெய ஜெய நித்யானந்தா, ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா, ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா, ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா, ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மய்யா ததாதி ஸ்வபதாதிகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்து दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा द्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनीति नामिने नामस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी अजाता दशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. Come on, எல்லாரும். हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे राम हरे हरे कृष्णा कृष्णा हरे हरे राम हरे राम हरे हरे हरे. हरे कृष्णा हरे कृष्णा माताजी. ஓகே, மோகன்தாஸ் பிரபு ஜஸ்ட் இந்த ஷேர் பண்ணுங்க. சோ கடகடன் படிச்சிடலாம். நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க ஷேர் ஓவர் ரைட் பண்ணீங்கன்னா வெரி ஹாப்பி. ஹரே கிருஷ்ணா. சோ குயிக்கா
நம்ம வந்து 66 Mathaji. 66 தான். Whatever I'm showing on the screen. Okay. But it'll be easy for me to share. Hare Krishna. So 66th verse என்ன ஆகுது? இப்போ நம்ம நாராயணா தான் சுப்பீரியர்னு ஆயிடுது. இப்போ கிருஷ்ணா தான் ஒரிஜினல். இப்போ பாத்தீங்கன்னா எல்லாருமே அவதாரங்கள், கிருஷ்ணர் தான் அவதாரி அப்படின்னு சொல்லுவோம். ஒரிஜினல் கேண்டில் என்ற கான்செப்ட். So 67ல என்ன சொல்றாங்கன்னா, all the incarnation of Godhead are either plenary portion or part of the plenary portion. இப்போ கிருஷ்ணர் கிட்ட இருந்து வர்றது ஃபர்ஸ்ட் யாரு? ஃபர்ஸ்ட் யார் வராங்க கிருஷ்ணர்ல இருந்து? புருஷ அவதாரம். பலராம். ஹரே கிருஷ்ணா. சங்கர்ஷன். ஓகே, பட் ஃபர்ஸ்ட் கரெக்ட். பலராம் என்ற இதுதான் ஃபர்ஸ்ட் வர்ற விரிவாக், ரைட்? அதுக்கப்புறம் தான் ராதாராணியே வராங்க. சோ என்ன சொல்றாங்கன்னா, விரிவாக்கங்கள் அப்புறம் அது எக்ஸ்பான்ஷன்ன்றதா விரிவாக்கங்கள். பிளனரி போர்ஷன் விரிவாக்கங்கள், எக்ஸ்பான்ஷன்ன்றது விரிவாக்கங்கள் அப்படின்னு, ரைட்? சோ அது புருஷ அவதாரன்றது கரெக்ட். அதாவது சங்கர்ஷன்ல இருந்து வர்றது புருஷ அவதார். அதான் சொல்றாங்க பார்ட்ஸ் ஆஃப் த பிளனரி போர்ஷன் தான் புருஷ அவதார். பாத்தீங்கன்னா பல்ராம் ஃபுல்லா புருஷ அவதார்ல. புருஷ அவதார்லயே நீங்க சொன்ன 4 சங்கர்ஷன், 4 யாரு? சங்கர்ஷ்ணர், அனிருத்தர், வாசுதேவர், பிரத்யும்னர். ரைட். இந்த 4 பேர்ல சங்கர்ஷன் தான் மறுபடியும் வந்து வளர்றாங்க, ரைட்? நம்ம ஒண்ணு படிச்சோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம புருஷ அவதார்ல இந்த 4ல வாசுதேவர் என்றவர் தான் நம்ம கிருஷ்ணரா வராரு. நம்ம வாசுதேவ கிருஷ்ணன், வாசுதேவருக்கும் தேவகிக்கும். ஆனா பிரத்யும்னா என்றவரு என்னவா வராரு? என்ன விஷ்ணு? அது கரெக்ட், அது கரெக்ட். பிரத்யும்னான்றது நம்ம பூலோகத்துக்கு வந்துச்சு, காமதேவர் வந்து கிருஷ்ணரா வராரு, அது நான் சொல்ல. பட் சங்கர்ஷனா பிரத்யும்னா நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பிரத்யும்னா எந்த விஷ்ணு? நம்ம படிச்சோம் எல்லாருமே பல்ராம் தான். மகாவிஷ்ணு. ஹரி போல். வெரி நைஸ் பிரேமா மாதாஜி. கார்போதக்ஷாயி விஷ்ணு, கார்போதகசாயி விஷ்ணுவா இருக்கிறவர் தான் பிரத்யும்னா. ஷீரோதக்ஷாயி விஷ்ணு யாரு? அனிருத்தர் தான் ஷீரோதக்ஷாயி. பரமாத்மாவா இருக்கிறது ஷீரோதக்ஷாயி விஷ்ணு, சரியா? சோ இதுதான். சோ இப்ப வந்து மெயின் மகாவிஷ்ணு யாரு? கார்ணோதய விஷ்ணு. கார்ணோதக்ஷாயி விஷ்ணு அவர்தான் அத்வைதாவா வராரு வித் காம்பினேஷன் ஆஃப் நம்ம சிவன். ஓகே, சோ இதுதான் சொல்றாங்க பேசிக்ஸ். அப்புறம் பாகவதம்ல என்ன சொல்றாங்க, இன்காரினேஷனோட செயல்கள் என்ன அண்ட் கிருஷ்ணரோட ஸ்தானம் என்ன அப்படின்னு. சோ சுத்த கோஸ்வாமி. சுத்த கோஸ்வாமி யாரு? சௌனக முனியர்களோட தலைமை குரு. வெரி நைஸ். சோ எந்த இடத்துல? நம்ம வீட்லயா? ஓகே. சோ சுத்த கோஸ்வாமிக்கு எந்த ரைட்ஸ் கொடுத்தாரு? இப்ப வந்து நான் இங்க உங்களுக்கு சொல்லி கொடுக்கவோ உங்களோட படிக்கிறதுக்கோ எனக்கு வந்து ஒரு ஆர்கனைசேஷன் ரைட் நாமினிஸ்டா பிரபு கொடுத்தாரு இஸ்கான் மூலமா. இப்போ சுத்தகே சுவாமிக்கு யாரு கொடுத்தாங்க அந்த ரைட்? அவரோட குரு வந்து சுக்கதேவ். அவரோட தந்தை யாரு சுத்த கோஸ்வாமிக்கு? சுகாக்கு தான் வியாசர். ரோமாஷா. வெரி நைஸ். சோ அதுதான் வெரி பியூட்டிஃபுல். சோ இதுதான் ஃபேமிலி ட்ரீ. ஆல் த இன்கார்னேஷன் ஆஃப் Godhead are plenary portion or part of the plenary portion. அதுதான் பார்த்தோம். ஃபவுண்டன் ஹெட்ன்றது வந்து மேல், தலைவன் யாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பகவான்லயே நம்ம பார்த்தோம். பகவான் கான்றது லீடர் ரெப்ரசென்ட் ஆகுது. அந்த தலைவன் வந்து கிருஷ்ணர். அதுக்கு ஆப்போசிட் என்னன்னா, நம்ம என்ன சுப்ரீம் லார்ட் வந்து நாராயணா. நாராயணா எதுக்குன்றதும் நம்ம பார்த்தோம். நாராயணா, ரைட்? நம்மளுக்கு எல்லாருக்கும் செக்யூரிட்டி கொடுக்குறவருன்னு. சோ நாராயணா வந்து என்னன்னா, அப்போனன்ட் மேசே அப்படின்னா நம்மளுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, நாராயணர் தான் கிரேட் அப்படின்னு. சோ இதை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஆனா இப்போ இதெல்லாம் குழப்பறதுக்கோசமே சிலர் என்ன சொல்லுவாங்க, ராங் லாஜிக் கொடுப்பாங்க. நிறைய பேர் நம்ம கூட எக்ஸலண்டா ராங் லாஜிக்ல படிப்போம் இல்லையா? நம்ம நிறைய தடவை நம்ம பார்த்துப்போம். சாமி, அதாவது யாரோ சொன்னாங்க இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா, சந்தோஷம் அதாவது சச்சிதானந்தம், அதாவது ஸ்பிரிச்சுவல் சந்தோஷம் தான் பிளிஸ் அப்படின்னு. ஆனா நான் ரீசெண்டா கல்யாணத்துக்கு போனேன் இல்லையா, அங்க என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க சொன்னாங்க இக்னோரன்ஸ் இஸ் பிளிஸ். அப்படின்னா எதுவுமே தெரியாதது ஒரு விதத்துல சந்தோஷம். அது வந்து சந்தோஷம் இல்ல, முட்டாள்தனம். குழந்தை வந்து படிக்காம இருந்தா சந்தோஷமா தான் இருக்கும் இல்லையா? எல்லா குழந்தைங்களுமே விளையாடுன்னு. ஆனா எந்த அம்மாவாவது விடுவாங்களா? எதுவுமே தெரிஞ்சுக்காத வரைக்கும் கோவிட் பத்தியோ இல்ல போலியோ டிராப்ஸ் பத்தியோ எதுவுமே தெரியலன்னா டென்ஷனே இல்ல. தெரிஞ்சா நம்மளுக்கு டென்ஷன்.
ஆனா தெரியாம இருந்து பிரச்சனைய மாற்றுறது பெட்டரா இல்ல தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு குழந்தைய சால்வ் பண்றது பெட்டரா? போலியோ டிராப்ஸ் நிறைய பேர் கொடுப்பாங்க. சொல்லுங்க. தெரிஞ்சுட்டு போராடி மீட்டு வரணும். தெரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி போராடி சால்வ் பண்ணணும். அந்த இதை சால்வ் பண்ணணும், தெரிஞ்சுக்கணும், அதுக்காக போராடணும், ட்ரை பண்ணணும், சால்வ் பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். சோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இன்டர்பிரிட்டேஷன் வந்து எப்பவுமே நம்ம வந்து ஸ்கிரிப்சர் ப்ரூஃப்ல இருந்தாதான். நான் வந்து 1000 சொல்வேன், ஆனா ப்ரூஃப் எனக்கு இருந்தாதான் அது வேலிட். இப்போ நானே வந்து உங்களுக்கு இரும்புறதுக்கு நீங்க 10 சொல்வீங்க, அது ஓகே. ஆனா மத்தாஜி யாராவது வந்து மத்தாஜி இந்த ஒரு ஓட்டை போட்டு அப்படியே ஒரு டியூப் வச்சு தண்ணி ரத்தத்தை எடுத்துருங்கன்னா நம்ம கேட்போமா? ஐயோயோ என்ன இப்படி சொல்றீங்க, ஏதோ நீங்க எல்லாம் அதாவது ஜிஞ்சர் போடுங்க, சக்கரை போடுங்க, இல்ல ஹனி சாப்பிடுங்கன்னா நம்ம ரிஸ்க் எடுப்போம். ஆனா இந்த மாதிரி விஷயம்லாம் என்ன பண்ணுவோம்? சர்ஜன் வேணும்னு. அதனால ஆத்தென்டிகேட்டட் ப்ரூஃப் வந்து நமக்கு வேணும். அது எங்க இருந்து கிடைக்கும்? ஸ்கிரிப்சர்ஸ் இருந்து. சோ சப்போர்ட் இல்லாம, அதாவது இது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க சப்ஜெக்ட் ப்ரெடிகேட் அப்படின்னு. நான் கிராமர் லெசன் எடுக்கல, பட் என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து நீங்க சின்னப்போ நான் பார்த்திருக்கேன், அதாவது ஹிந்திய வந்து அப்படியே தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. அதாவது நான் கடைக்கு போறேன் நான் அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணிருப்பாங்க. ஞாபகம் இருக்கா? யாராவது அந்த ஹிந்தி தூர்தர்ஷன் ஹிந்தி பாத்துருந்தீங்கன்னா அந்த டைம் எல்லாம் சில தடவை இப்ப கூட போடுறாங்க அந்த மாதிரி. சோ அந்த மாடல் ஹிந்தி டிராமாவை தமிழாக்கம் பண்ணி பேசுவாங்க. அது வந்து அப்படியே அபத்தமா இருக்கும் மாதாஜி. சப்ஜெக்ட் ப்ரெடிகேட் மாறும். சோ அது வந்து செம்ம கன்ஃபியூஷன் இருக்கும். இது வந்து லாங்குவேஜ் டு லாங்குவேஜ் கூட மாறும். இப்போ ஃபாரின் லாங்குவேஜஸ்ல எடுத்தீங்கன்னா சப்ஜெக்ட் அண்ட் ப்ரெடிகேட் உல்டாவா மாற சான்ஸ் இருக்கு. இங்கிலீஷ்ல ஒரு ஸ்டைல், தமிழ்ல ஒரு ஸ்டைல். அது வந்து அந்தந்த பாஷையில தான் புரியும் இல்லையா? சோ அதே மாதிரிதான் நம்ம எப்படியாவது இருந்தா நமக்கு புரியாது. சோ இப்போ விப்ரா அப்படின்றது என்னன்னா நல்லா படிச்சவங்க. ஓகே, அண்ட் இப்போ ஐ டோன்ட் வாண்ட் டு கெட் இன்டு சப்ஜெக்ட் ப்ரெடிகேட், ஜஸ்ட் நான் வந்து அந்த கான்செப்ட்க்கு போறேன். ஓகே, சோ இன்கார்டினேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா புத்திசாலின்றவர் வேற. நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் ஈஷா உபனிஷத்துல, வித்யாம் ச எஸ்தத்வேதோ பயம் சஹ அவித்யாயாம் மிருத்யும் ஜீத்வா அவித்யாயாம் மிருத்யும் அஸ்னுதே. அதாவது எவ்வளவு நாலேஜ் இருந்தாலும் அதெல்லாம் ஃபிளாப். நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் வேணும். இப்போ வந்து ஒரு பயங்கரமான லீடிங் பிஹெச்டி, அவருக்கும் டிசிக்னேஷன் டாக்டர், அவரை நம்பி சர்ஜரி பண்ணுவீங்களா? ஐயோ அவர் பிஹெச்டி, டபுள் பிஹெச்டினா அப்படி இருந்தா என்ன, எனக்கு டாக்டர் தான் வேணும்னு சொல்லுவோமா இல்லையா? அதே மாதிரி ஸ்பெசிபிக். அதே மாதிரி என்கிட்ட ஒருத்தர் கேட்டாரு, இந்த மாதிரி நான் வந்து நல்லா பினான்ஸ் எல்லாம் படிச்சிருக்கேன், கம்பெனியோட ஆடிட்டரா நான் எனக்கு சான்ஸ் இருக்கான்னு. சான்ஸே இல்லை. ஏன்னா ஒரு சிஏவா இருக்கணும். பட் எனக்கு சிஏ விட நாலேஜ் இருக்கு. உங்களுக்கு நாலேஜ் இருக்கலாம், பட் கம்பெனி ஆடிட் பண்ணோம்னா ஒரு பர்டிகுலர் டிகிரி இருக்கணும். அது இல்லைன்னா யூ கான்ட் பி ஆடிட்டர் ஆஃப் த கம்பெனி. ஏன்னா அதே மாதிரிதான் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இருந்தாதான் நம்மளுக்கு அந்த குவாலிஃபிகேஷன் வரும், ரைட்? பட் எந்த இன்கார்னேஷன்ஸ் நம்மளுக்கு நிறைய, நம்ம பகவத்கீதால பாகவதம்ல படிச்சோம், நிறைய அலைகள் போல இன்கார்னேஷன்ஸ் இருக்கு. எவ்வளவு இருக்குன்னா நம்மளால எண்ணவே முடியாதுன்னு. ஆனா இன்கார்னேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய நம்மளுக்கு தெரியும், நிறைய நம்மளுக்கு தெரியாது கூட. ராமாயணமே நிறைய கதைகள் இருக்கு இல்லையா? எதுக்கு இருக்குன்னா ஒரு யுகத்தில் ஒரு டைம் வர யுகம் வந்து எப்பவுமே திரேத யுகாவா இருந்தாலும் ஒரு மன்மந்திரால வர்ற ராமாயணத்துல ஸ்லைட் செஞ்சது. சோ பிளனரி போர்ஷன்ஸ் அதுவும் நம்ம பார்த்துட்டோம். நம்ம 86 இல்லையா மத்தாஜி? ஓகே, அது வரைக்கும் பண்ணோம். கிருஷ்ணா வந்து அவதாரி, அவர் தான் ஃபர்ஸ்ட்ன்றது ரொம்ப கிளியரா இருக்கு. ஆனா நிறைய பேருக்கு அது தெரியாது. சோ கிருஷ்ணா வந்து எப்பவுமே ஃபர்ஸ்டா இருக்கும். ஏன்னா எப்பவுமே சப்ஜெக்ட் தான் முக்கியம் இருக்கிறதால எதுவா இருந்தாலும் அவரை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றச்சே முக்கியமா அது வைக்கணும். நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல கூட நம்ம பார்த்தோம் இந்த மாதிரி. நம்ம எந்த சாமி, அதாவது நம்ம சனீஸ்வரன் கோயில் கூட கும்பிடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கிருஷ்ணர் ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு தான் வரணும். ஆனா எனக்கு எங்க மாமா என்ன சொன்னாருன்னா, ஐயோ சனீஸ்வரன் கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, எல்லாம் நம்ம வந்து சனீஸ்வரனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் போயிடணும், அப்பதான் வந்து நம்ம கடைசியில அவரை பார்க்க மாட்டோம்னு. இதெல்லாம் வந்து நம்ம மைண்ட்ல நம்மளே கன்காக்ட் பண்றது, அதெல்லாம் நம்ம சீரியஸா எடுக்க கூடாது அப்படின்னு. சோ கிருஷ்ணா வந்து இப்படி பண்ணும், ரைட்? நாராயண த சோர்ஸ் ஆஃப் இன்கார்டினேஷன், அவர் தான் வந்து சோர்ஸ் ஆஃப் இன்கார்டினேஷன். நீ வந்து கிருஷ்ணரா அப்பியர் ஆனாரு அப்படின்னு. இப்போ 4 வந்து நம்ம பார்க்க போறோம் 86ல. இப்போ நீங்க ஞாபகம் இருக்கா? இது படிச்சோம், மிஸ்டேக், இல்யூஷன், சீட்டிங் அண்ட் டிஃபெக்டிவ் பர்செப்ஷன். ஐ திங்க் இதுதான். மோகன்தாஸ் பிரபு நீங்க ஷேர் பண்ணுவீங்கல்ல? தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து நம்ம பார்த்தோம். இது வந்து பிரம்மா நம்மளுக்கே தெரியும், பிரம்மம் பிடிச்சிருக்குன்னு. நிறைய தப்பு பண்றது. பிரமாதா என்றாலே இல்யூஷன்.
அவன் ஏதோ ஒரு மொபைல இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. விப்ரலிப்சான்னு கேட்டீங்களே, சீட்டிங் ப்ரொபன்சிட்டி. அதாவது நான் பிறக்கச்சே நான் ஏமாத்துவேன். எப்படி அப்படின்னா, நீங்க பாத்தீங்கன்னா காப்பியே அடிக்க மாட்டேன்னு ஒரு எண்ணம் இருந்தாலும், எனக்கு காப்பி அடிக்க மாட்டேன், பட் அந்த வார்த்தை என் வாயில வரல, கொஞ்சம் அந்த புக்கை பார்த்துட்டு நான் மூடிடுவேன், நான் காப்பி பண்ண மாட்டேன் அப்படின்னு. ரைட்? பார்த்துட்டு மூடுறது என்ன? லிப்சான்றதா. கொஞ்சம் அந்த ப்ரொபன்சிட்டி இருக்கு. நம்ம ஃபுல்லா காப்பி பண்ண மாட்டோம், பட் எங்கேயோ நம்மள கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. 86 முடிச்சிட்டீங்களா மாதாஜி? That's what I understood, Mathaji. Mathaji சொன்னது. 86 தான் போட்டுருக்கோம் நான். No problem. Very nice. தான் ஃபினிஷ்டுன்னு போட்டிருக்கேன் மாதாஜி. Okay, no problem. கரணா பாத்தவா அப்படின்னா கம்ப்ளீட்டா வந்து கரணா அப்படின்னாலே நம்மளோட அபாத்தவா அப்படின்னா நம்மளோட சென்சஸ், ரைட்? நம்ம சென்சஸ் எல்லாம் இம்பர்ஃபெக்ட் அப்படின்றது நம்ம நிறைய தடவை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பேசிக்கலி இந்த 4 ப்ரொபன்சிட்டி எல்லாருக்குமே இருக்கு. இதுதான் இந்த ஸ்லோகம், இங்க இருந்து வர்ற ரெஃபரன்ஸ் தான் நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? சோ இது வந்து நம்ம அடுத்ததுக்கு போலாம். யாரெல்லாம் படிக்கணும் அப்படின்றீங்களோ நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். இது வந்து விருதாரதா கஹா துமி கைதா கர ரோஷா தோமாரா ஆர்த்தே அவிமிருஷ்டா விதேயாம்ச தோஷா. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. You say something contradictory and become angry when this is pointed out. Your explanation has the defect of a misplaced predicate. This is an unconsidered adjustment. Hare Krishna Mataji. Hare Krishna. என்ன சொல்றாங்கன்னா, சில தடவை நீயே கான்ட்ராடிக்டரியா நம்ம பேசுவோம், ரைட்? அண்ட் நம்மளுக்கே கோவம் வரும், அது யாராவது பாயிண்ட் அவுட் பண்ணும். இப்பவுமே நம்ம சின்னப்பே பாருங்க, இஸ்கான் பத்தியே நிறைய வருஷம் முன்னாடி எங்க அண்ணா ஏதோ ஒரு கான்வர்சேஷன்ல கிருஷ்ணா தான் பண்ண, சிச்சி உனக்கு தெரியாது, நம்மளே பேசுவோம், நம்மளே கான்ட்ராடிக்டரி ஏதாவது பேசி நம்மளுக்கே கோவம் வரும், ரைட்? இன்னொன்னு வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து தப்பே இருக்கலாம், இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து டிஃபெக்டிவ் பண்ணிட்டு நம்ம தப்பு பண்றோம் அப்படின்னு நினைப்போம். சோ இதெல்லாம் வந்து நம்மளோட இல்யூஷன், இந்த 4 டிஃபெக்ட்ஸ்னால வர வேரியஸ் ஸ்டோரி. ஹரே கிருஷ்ணா. யான்ற பாகவதா ஹைதே அன்வேர பாகவதா ஸ்வயம் பகவான் சப்தேரா தஹா தேயி சதா. ஹரே கிருஷ்ணா. Translation. Only the personality of Godhead, the source of all other divinities, is eligible to be designated Swayam Bhagavan or the primeval Lord. ஸ்வயம் பகவான் அப்படின்னு சொல்ற டெசிக்னேஷனுக்கு ஒருத்தருக்கு தான் ரைட் இருக்கு. நம்ம பார்த்தோம், அது வந்து வெறும் கிருஷ்ணர் தான். ஏன்னா மத்ததெல்லாம் வந்து அவதாரங்கள், ரைட்? பர்சனாலிட்டி ஆஃப் காட், அவர் தான் சோர்ஸ், ஒரிஜினல் கேண்டில் சொல்ற மாதிரி. அவர் கொண்டிதான் பகவான் அப்படின்னு சொல்ற அருகதியும் இருக்கு அப்படின்னா. சரியா? இன்னும் பார்க்கலாம். தீபா ஹைதே ஏச்சே பஹு தீபேர ஜ்வல்லனா மூல ஏகே தீபா தாஹா கரியே கணனா. ஹரே கிருஷ்ணா. When from one candle many others are lit, I consider that one the original, perfect. The Brahma Samhita chapter 5 verse 46 starts that the Vishnu Tattva are the principle of absolute personality of Godhead is like a lamp because the expansions equal their organ in all respects. A burning lamp can light innumerable other lamps, and although they will not be imperial, still the lamp from which the others are lit must be considered the original. Similarly, the supreme personality of Godhead personality of Godhead is considered the source. This example also explains the appearance of qualitative
incarnation like Lord Shiva and Lord Brahma. According to Srila Jiva Goswami, Sambos to Tamo Deep. Sambostu tamodishtanatvat kajalamaya sukasma deepa shiksha stani yasya nastatha samyam. இது அந்த ஜீவ கோஸ்வாமி பாடின பாட்டு மாதிரி. ப்ரொசீட் பண்ணுங்க. சம்பு தத்வா. Tattva are the principles of Lord Shiva is like a lamp covered with carbon because of his being in charge of the mode of ignorance. The illumination from such a lamp is very minute. Therefore, minute. Therefore, the power of Lord Shiva cannot compare to that of the Vishnu principle. Hare Krishna Mathaji. Hare Krishna. So Brahma Samhita வந்து 5.46ல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒரே கேண்டில் இருக்கும், அது வந்து மத்த கேண்டில்ல பண்ணாலும் ஒரிஜினல் கேண்டில்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, சோ அதை பத்தி ஹைலைட் பண்றாங்க. சோ இப்போ நம்ம நினைப்போம் மத்த கேண்டில் எல்லாம் ஜுவலம் குறைச்சலா இல்ல, எல்லாமே ஈக்குவல் தான். இப்போ பாத்தீங்கன்னா விஷ்ணு தத்துவா பொறுத்த வரைக்கும் எல்லாமே, இப்போ ராமருக்கும் பவர் இருக்கு, நம்ம நரசிம்மருக்கும் பவர் இருக்கு, அந்த மாதிரி எல்லாமே ஒரு விஷ்ணு தத்துவமும் வெரி வெரி பவர்ஃபுல், ரைட்? ஆனா ஒரிஜினல் வந்து எப்பவுமே ஒரிஜினல் வாங்க. சரி, அப்போ சிவனுக்கும் என்ன மாதாஜி? ஒரிஜினல் தான் பகவான் இல்ல, ஒரிஜினல் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் சொல்லுவோம். எல்லாமே பகவானா இருக்கலாம், எல்லாம் காட் இருக்கலாம், பட் காட் ஹெட் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம பகவான் கிருஷ்ணர். இப்போ ராமரையும் பகவான் தான், ராமரும் பகவான் கிரியேட்டர் மாதாஜி. கரெக்ட். சோ ஒரிஜினல் ராமரும் பகவான் தான், நரசிம்மரும் பகவான் தான், பட் கிருஷ்ணர் தான் வந்து பர்சனாலிட்டி ஆஃப் காட்னு சொல்லுவோம்ல. தலை ஃபர்ஸ்ட் அவர் தான் சூப்பர் ஹெட் அப்படின்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? சோ இப்போ சிவாக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, விஷ்ணுக்கும் சிவாக்கும் அதாவது நம்ம பாலுக்கும் தயிருக்கும் வித்தியாசம் தான். என்னன்னா பால் வந்து தயிர் ஆகலாம், பட் தயிர் மறுபடியும் பால் ஆகாது, ரைட்? ரெண்டுமே குவாலிட்டிஸ். என்ன சொல்றாங்க வித்தியாசம்னா, இப்ப வந்து நம்ம ஒரு தீபத்துல வந்து ஒரு கார்பன் பேப்பர் நீங்க பாத்துருப்பீங்க, முந்தி காலத்துல எல்லாம் இருக்கும், நம்ம காப்பி மிஷின், இப்போ ஜெராக்ஸ் போட்டோ காப்பியர் வந்திருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி நம்ம காப்பி மிஷின் போட்டுதான் எழுதுவோம், ரைட்? அந்த மாதிரி எழுதுற பவர் வந்து யாருக்கு இருக்கு? அப்படி எழுதுறச்சே பின்னாடி இன்னொரு காப்பி விடும். அதை வந்து நீங்க லைட் முன்னாடி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இருக்காது, லைட் கொஞ்சம் மக்களா தெரியும். அந்த மாதிரி பவர் நம்ம சிவாதும் என்ன சொல்றாங்கன்னா, விஷ்ணு தத்துவம்ல சிவா வரமாட்டாரு, சிவ தத்துவம்ன்றது தனி, ஆனா விஷ்ணு தத்துவத்தை விட அந்த ஜுவாலமோட எஃபெக்ட் குறைச்சலா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? 2.90 இதுதான் லாஸ்ட் கன்க்ளூஷன் ஆஃப் திஸ். தைச்சே சபாவ தாரேரா கிருஷ்ண சே காரணா ஆர ஏக ஸ்லோகாஷுனா குவ்யாக்ய கந்தனா. ஹரே கிருஷ்ணா. Krishna is the same way, is the cause of all causes and incarnation. Please hear another verse to defeat all misinterpretation. சோ இப்போ இது வரைக்கும் கிருஷ்ணா கிரேட் அப்படின்றது நமக்கு தெரியுது, நம்ம பார்த்திருக்கோம் இல்ல. ஈஸ்வரஹ பரம கிருஷ்ணஹ சச்சிதானந்த விக்கிரஹ அநாதி ஆதிர் கோவிந்தஹ சர்வ காரணம். காரணம் எங்க இருந்து படிச்சோம், எங்க வருது இது ஸ்லோகம்? பிரம்ம சமிதா. ஹரி ஹரி. சோ பிரம்ம சமிதால ஓம் பூர்ணமதஹ பூர்ணமிதம் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. எங்க இருந்து வருது? ஈஷோபனிஷத். ஹரி ஹரி, வெரி நைஸ். அர்த்தோ சர்கோ விசர்கஸ்ச ஸ்தானம் போஷ்வம் ஊர்த்தயஹ மன்மந்தரா ஈஷானு கதா நிரோதா முக்த ஆஸ்ரயஹ. இது எங்க படிச்சிருக்கோம்? நிறைய படிச்சிருக்கோம், பகவத்கீதா. Bhagavatam. ஹரி ஹரி, கரெக்ட். பாகவதம் கரெக்ட், 10th chapter. கரெக்ட், வெரி நைஸ். சோ வெரி இம்பார்ட்டன்ட் என்னன்னா நம்ம கரெக்ட் செகண்ட் கேண்டோ 10th chapter. ஹரி யார் சொன்னாங்க 10th chapter பாகவதம்?
Perenjini. Hare Krishna. பீஷ்மர் கத்தி தான் அவங்க சொல்றேன். பீஷ்மர் 9 இல்ல திருதராஷ்டிரா இல்ல மாதாஜி பீஷ்மர் இல்ல 9th தான் பீஷ்மர் 10th எடுத்தனே Shuka இதான் Uvacha. என்ன அப்படின்னா Shuka Uvacha. so என்னன்னா ஸ்ரீமத் பாகவதம் பொறுத்த அவங்க கூட கொடுக்க வரைக்கும் 10 ஹரே கிருஷ்ணா பாத்துருக்கேன் அவ்வளவுதான் தூக்கிட்டு ஒரு செகண்ட் நான் மியூட் போடுறேன் அதே இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன் போடுறேன். பாசமா இருக்காங்க 2 பேர்த்தையும் தான் அப்புறம் பாசமா. அதுதான் பிரச்சனை. ஹரே கிருஷ்ணா சோ அதாவது வந்து இந்த 10 சாப்டர்ஸும் அங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பிரபு நெக்ஸ்ட் போங்க. ஓகே அதுவே வந்துச்சு. ஓகே அர்த்தா சர்கோ விசர்ஜஸ்ச ஸ்தானம் போஷணம் ஊதயः மன்வந்தேராஷு ஈஷானு கதா நிரோதா முக்திராஸ்ரயः தசாமஸ்யா விசுத்தார்த்தம் நவானாமிஹ லக்ஷணம் வர்ணயந்தி மகாத்மான ஸ்ருத்தேனார்த்தேன சாஞ்சசா. ஹரே கிருஷ்ணா. ஓகே இது வந்து பிக்கா பண்ணலாம் ஏன்னா ஆல்ரெடி தனுஸ்ரீ மேம் படிச்சாங்க. 10 சப்ஜெக்ட் மேட்டர்கள் இருக்கு. யாராவது படிங்க மாதாஜி, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கேக்குறதா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கவா மாதாஜி? படிங்க. எஸ் புஷ்பா மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் யார் பாசுறீங்க? புஷ்பா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. Here in Srimad Bhagavatam, 10 subjects are described. 1. The creation of the ingredient of the cosmos. 2. The creation of Brahma. 3. The maintenance of the creation. 4. Special favor given to the faithful. 5. Impetuses for activity. 6. Prescribed duties for law-abiding men. 7. A description of the incarnation of the Lord. 8th, the winding up of the creation. 9th, liberation from gross and subtle material existence. 10, the ultimate shelter, the Supreme Personality of Godhead. The 10th item is the shelter of all the others. To distinguish this ultimate shelter from the other 9 subjects, the Mahajanas have described these 9 directly or indirectly through prayers or different explanations. Purport. This verse from Srimad Bhagavatam 2.10.122 lists the 10 subject matters dealt within the text of the Bhagavatam of these. The 10th is the substance and the other 9 are categories derived from the substance. These 10 subjects are listed as below. Hare Krishna. மேல கொஞ்சம் மாதாஜி தெரியல மாதாஜி. சர்கா சர்கா. Hare Krishna. Hare Krishna Mataji. Sarga, the first creation by Vishnu, the bringing forth of the 5 gross material elements, the 5 objects of sense perception, the 10 senses, the mind, the intelligence, the false ego, and the total material energy are universal form. Visarga, the secondary creation are the Hare Krishna Mataji. Work of Brahma. Visarga, the secondary creation are the work of Brahma in producing the moving and the unmoving bodies in the universe. Brahmanda. Sthana, the maintenance of the universe by the personality of Godhead, Vishnu. Vishnu's function is more important and his glory greater than Brahma's and Lord Shiva. For although Brahma is the creator and Lord Shiva the destroyer, Vishnu is the maintainer. Poshana, special care and protection for devotees by the Lord. As a king maintains his kingdom and subjects, but nevertheless gives special attention to the members of his family, so the personality of Godhead gives special care to his devotees who are souls completely surrendered to him. The urge for creation or the initiative power, that is the cause of all inventions according to the necessity of the space and objects. Manvantra, the periods controlled by the Manus.
who teach regulative principles for living beings who desire to achieve perfection in human life. The rules of Manu, as described in Manu Samhita, guide the way to such perfection. Ishanukada, scriptural information regarding the personality of Godhead. His incarnations on earth and the activities of his devotees, scriptures dealing with these subjects are essential for progressive human life. Nirodha, the winding up of all energies employed in creation. Such potencies are emanation from the personality of Godhead, who eternally lies in the Karna ocean. The cosmic creations manifested with his breath are again discovered in due course. Dissolved in due course. Mukti, liberation of the conditioned souls engaged by the gross and subtle covering of the body and mind. When freed from all material attention, the soul giving up the gross and subtle material bodies can attain the spiritual sky in his original spiritual body and engage in transcendental loving service to the Lord in Vaikuntha Loka or Krishna Loka. When the soul is situated, original constitutional position of Hare Krishna Mataji. Original constitutional position of existence. Okay. நான் படிக்கலாமா? Fourth line. In its original constitutional position of existence, he is said to be liberated. It is possible to engage in the transcendental loving service to the Lord and become Jivan Mukta, a liberated soul, even while in the material body. Asriya, the transcendental, the Samam Gonam, from whom everything emanates, upon whom everything rests, and in whom everything emerges after annihilation. He is the source and support of all the Asriya, is also called the Supreme Brahman. As in the Vedanta Sutra, Atata Brahma Jijnasa Janmadi Ashya Yada. Srimad Bhagavatam especially describes the Supreme Brahman as the Asraya, Sri Krishna as the Asraya, and therefore the greatest necessity of life is to study the science of Krishna. Srimad Bhagavatam accepts Sri Krishna as the shelter of all manifestations because Lord Krishna, the Supreme Personality of Godhead, is the ultimate source of everything, the supreme goal of all. The different principles are to be considered herein, namely Asraya, the object of providing shelter, Asrida, the dependents requiring shelter. Asrida exists under the original principle. Asraya, the first 9 categories described in the first 9 cantos of Srimad Bhagavatam, from creation to liberation, including Purusha Avadaras, the incarnations, the marginal energy, or living entities, and the external energy, or material world, are all Asrita. The prayers of Srimad Bhagavatam, however, aim for the Asriya Tattva, the Supreme Personality of Godhead, Sri Krishna. The great souls, expert in describing Srimad Bhagavatam, have very diligently delineated the other 9 categories, sometimes by direct narrations and sometimes by indirect narrations, such as stories. The real purpose of doing this is to know perfectly the absolute transcendence Sri Krishna for the entire creation, both material and spiritual, rests on the body of Sri Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Very beautifully read. Thank you so much, Mataji. So, this is we already Bhagavatamla cover pannom, but I'll just take 5 minutes. இப்போ சர்கா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அர்த்தானா ஸ்ரீமத் பாகவதம்ல இருக்கிறது 10 என்ன அப்படின்றது சர்கா அப்படின்றது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், ரைட்?
நீங்க சொல்லுங்க. இப்போ நம்ம 24 எலிமெண்ட்ஸ் வந்து நம்ம பகவத்கீதாலேயே படிச்சோம். அந்த 24 என்னன்றது யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. 4 பேர் சொன்னா கிளம்பிடுங்க. ஐம்புலன்கள், ஐம்புலன்கள், ஐம்பூதங்கள், 5 ஞானேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள், மனம், மனம், புத்தி, அகங்காரம், அப்புறம் 3 குணங்கள். கரெக்ட். சோ அன்மேனிஃபெஸ்டட்ன்றது 3 குணங்கள் 24. சோ மறுபடியும் நான் ஒரு தடவை ரிப்பீட் பண்றேன். 5 மெட்டீரியல் எலிமெண்ட்ஸ், அதாவது நம்ம உடம்பு, அந்த நம்ம 5 கிராஸ் எலிமெண்ட்ஸ்ன்றது நம்ம உடம்பு நம்ம பாத்துருக்கோம் இல்லையா? earth, water, fire, air, ether. பூமி, அப்போ, நலோ, கம், வாயு, இந்த 5, ரைட்? earth, water, fire, air, ether என்ற 5 தான் கிராஸ் எலிமெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து 5 சென்சஸ். நம்ம கண்ணு, காது, மூக்கு, வாய், ஸ்கின். இப்போ கண்ணால இது வந்து 5 சென்ஸ் பர்செப்ஷன். ஹரே கிருஷ்ணா. சென்ஸ் பர்செப்ஷன்ன்றது கண்ணால என்ன பண்றோம், பாக்குறோம், காதால கேக்குறோம், வாயால ருசிக்கிறோம், ரைட்? அதே மாதிரி சுவாசம். ஸ்கின் வந்து அதாவது மூக்கால சுவாசிக்கிறோம், ஸ்கின்னால ஃபீல் பண்றோம். இதுதான் பர்செப்ஷன்ஸ், ரைட்? இது வந்து கர்ம ஞான இந்திரியங்கள் இல்ல மாதாஜி, ஞான இந்திரியங்கள், ரைட்? இதெல்லாம் கர்ம இந்திரியங்கள்ன்றது வந்து நம்ம காலு, கை, நம்மளோட வோக்கல் கார்ட், இதெல்லாம் வந்து கர்ம இந்திரியங்கள்ல நம்மளுக்கு வரும், ரைட்? ஸ்பீச் அண்ட் இவாக்குலேஷன், அந்த இதெல்லாம் வந்து நம்மளோட கர்ம இந்திரிகள், கர்மான ஒர்க் பண்றதுக்கு. சோ கண்ணெல்லாம் ஞானேந்திரியம். இதை தவிர மனம், புத்தி, அகங்காரம். சோ மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, இது வந்து சட்டில் சென்சஸ். உடம்பு வெளியில உள்ள இருக்கிறது போனாதான் நம்மளுக்கு சரீரமே வராது, இல்லைன்னா இது இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு சரீரம் வரும். அதுக்கப்புறம் அன்மேனிஃபெஸ்டட்னு சொல்றது என்னன்னா, நம்ம 3 குணங்கள், சத்துவம், தத்துவ குணங்கள், சத்துவம், ரஜோ, தமம். இந்த 3 சேர்த்து அன்மேனிஃபெஸ்டட். இதெல்லாம் ஒரு டப்பாக்குள்ள இருக்கு. அது எப்ப வேணா நம்மளுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகும். நமக்குள்ள கூட டப்பால தான் இருக்கு. ஒருத்தங்க மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்காங்க நம்ம சொன்னா, திடீர்னு எப்ப வேணா நமக்கு, இப்போ விஜயகுமாரி மாதாஜி மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்காங்கன்னு வச்சாலும் திடீர்னு அந்த இந்த ரெண்டும் எப்ப வேணா தலை காட்டும், ரைட்? அதை நம்ம கேர்ஃபுல்லா இருக்கும். விசர்கான்றது இது வந்து பிரைமரி கிரியேஷன்ஸ், கிருஷ்ணரால ஒரிஜினலா கிரியேட் பண்ணது. விசர்கான்றது செகண்டரி கிரியேட்டர், பிரம்மா. எல்லாம் பிரம்மா, அதாவது எல்லாமே ஷரா அக்ஷரா மூவ் பண்றது, விழுறதும் இல்ல, மூவ் பண்றது, அதாவது இருக்கிறது மரம், செடி, கொடி எல்லாமே பிரம்மாவோட கிரியேஷனா வரும். ஸ்தானம் அப்படின்னா மெயின்டெனன்ஸ், ரைட்? அதாவது நம்ம பகவான்ல பார்த்தோம் என்ன, அனுமந்தா, உபதிருஷ்டா வந்து சூப்பர்வைசர், அட் தி சேம் டைம் மெயின்டைனர் அப்படின்னு. சோ அவர் வந்து எல்லாமே வந்து மெயின்டைன் பண்றவர் எல்லாத்தையுமே, ரைட்? அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா விஷ்ணுவும் நம்ம 3 மோட்ஸ்க்கு மேல இருந்தாலும் அவர் 3 மோட்ஸோட இன்டராக்ட் பண்ணணும். அப்பந்தான் அவரால் வந்து நம்மளோட ஆசைகள் தீர்க்க முடியும், ரைட்? சோ பிரம்மாவோட, சிவா விட விஷ்ணுவோட ரோல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவர் தான் மெயின்டைன் பண்றவர். கிரியேட்டர் பிரம்மா, விசர்கா, மெயின்டைன் பண்றவர் வந்து விஷ்ணு, அண்ட் டிஸ்ட்ராயர் வந்து சிவா. அது உங்களுக்கு தெரியும். போஷணம் ஏன்னா போஷிக்கிறவர், நம்ம தமிழ் வார்த்தை தான் நினைக்கிறேன் இல்ல, போஷிக்கிறது அப்படின்னு. நம்மள பாத்துக்கிறது. அம்மா வந்து குழந்தைய பூத்து விட்டு டபால் தூக்கி போட முடியாதுல்ல, சாப்பாடு கொடுக்கணும் எல்லாமே. அதாவது போஷணம் பண்றவரும் கரெக்ட். எப்படி ராஜா வந்து ஒரு கிங்டம் மெயின்டைன் பண்றாரோ, எப்படி ஒரு தாய், அதாவது ஒரு ஃபேமிலி ஒரு குழந்தைய காப்பாத்துதோ, அந்த மாதிரி கிருஷ்ணர் அந்த ஸ்தானம் அப்படின்றாங்க. ஊத்தி, ஊத்வக அப்படின்னா யூத்தி அப்படின்றதுன்னா அந்த கிரியேஷன் கிரியேட் பண்ணணும்னு சொல்லி இம்பிட்டஸ்னா அந்த ஆர்வம், ரைட்? அதாவது எல்லா காரணத்துக்கும் காரணமா இருக்காரு. அப்புறம் அவர் தான் இது கிரியேட் பண்ணணும்னு இனிஷியேட் பண்றாரு. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீங்க வந்து ஒரு களிமண்ல ஒரு பொம்மை தயாரிக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் தயாரிக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரணும், அப்புறம் அந்த ப்ராடக்ட்ஸ் இருக்கணும், தண்ணி இருக்கணும், அதெல்லாம் வச்சு நீங்க பண்றீங்க இல்லையா? சோ அந்த நேரம் கிடைக்கணும் உங்களுக்கு, அந்த ஆப்ஜெக்ட் அதாவது பண்றதுக்கு அந்த களிமண் கிடைக்கணும், ஒரு இடம் கிடைக்கணும். சோ அதேதான் ஊத்தின்றது வந்து அந்த அர்ஜ் உள்ள இருக்கணும், பண்ணணும்னு ஆர்வம் இருக்கணும், நேரமும் காலமும் அந்த சாமான்களும் கிடைக்கணும். அதுதான் ஊத்தி. மன்வந்தரான்றது உங்களுக்கு தெரியும், மனு, ரைட்? மனு சமிதான்றதும் எப்படி மனுஷங்கள் அப்படின்னு, ஆடம் அண்ட் ஈவ் அன்றதும் மண், எல்லாமே இதுல இருந்து வந்த ஒரு வார்த்தை தான், ரைட்? சோ எப்படி நம்ம வாழ்க்கையை நடத்தணும், எதுக்கு நம்ம ஜாலியா என்ஜாய் பண்றதுக்கு இல்ல, நம்ம இந்த வாழ்க்கையை முடிச்சுட்டு கோலோகத்துக்கு போறதுக்கு எப்படி படுத்தணும் அப்படின்றதுதான், ரைட்? நேத்து வந்து இதுக்கு ஆன்சர் நான் இன்னும் கொடுக்க டைம் இல்ல. ஒரு சர்தார்ஜி கேட்டாரு இந்த மாதிரி, என்ன வந்து கேட்டாங்க, எனக்கு பதில் தெரியலமா, இந்த மாதிரி இந்த ஊர்துவம் இல்ல சாரி, நம்ம வந்து கர்மம் இன்னொரு பாடி வருவான்றாங்களே, இது நம்ம நல்லா வாழறதுக்கோசரம் சொல்றாங்களா,
தப்பு பண்ணாம இருக்கணும்னு சொல்றதுக்கு பயத்துக்கு சொல்றாங்களா இல்ல இது உண்மையா அப்படின்னு. சோ இது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி வந்து இது ரொம்ப க்ளோஸா ரிலேட் பண்ணோம்னா, பிரபுபாதாக்கு ஒரு டிவோட்டி கேட்டாரு. பிரபுபாதா, இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கிருஷ்ணர் இருக்கான்னு ஒரு நம்பிக்கையில நம்ம இருக்கோம். கடைசி காலத்துல கிருஷ்ணர் அப்படி எல்லாமே வந்து ஒரு இல்யூஷன், இது உண்மை இல்லைன்னா அப்படி என்ன அப்படின்னு. சோ பிரபுபாதா என்ன ரிப்ளை பண்ணாருன்னா, நான் வந்து ஒத்துக்கிறேன் நீங்க சொல்றது. ஆனா நம்ம என்ன பண்றோம், இப்ப எல்லாரும் உட்காந்து 1 மணி நேரம் கதை பேசுறோமா? இப்ப நீங்க ஏதாவது ரோட்ல போய் கஷ்டப்பட்டு கிளீனிங் எல்லாம் பண்றீங்களா? ஒன்னும் இல்ல, உட்காந்து 1 மணி நேரம் கதை பேசுறோம். அதை என்ஜாய் பண்றோமா? கோயிலுக்கு போய் பிரசாதம் சாப்பிடுறோம், அதுவும் என்ஜாய் பண்றோமா? வீட்டுல சாப்பிடுற பிரசாதம் சாமிக்கு வச்சுட்டு சாப்பிடுறோம், அது டைம் நல்லா போகுதா? இன்னும் ருசிக்க சாப்பாடு டேஸ்டியா இருக்கா? சோ நம்ம எல்லாமே ஆடுறோம் ரைட் கோயில்ல. சோ இது எல்லாமே நமக்குள்ள நடக்குது. சோ இது எல்லாமே நடக்கிறதால என்ன நம்மளோட கிரேட்னஸ் அப்படின்னா, நம்ம இது எல்லாமே நம்ம என்ஜாய் பண்றோம். நம்ம இதெல்லாம் நம்பிக்கையே இல்லாம ஒரு சைட்ல தூக்கி போட்டுட்டு, கடைசி காலத்துல நம்மளுக்கு கிருஷ்ணர் இல்ல எல்லாம் பண்ணிட்டு கிருஷ்ணர் இல்லைனாலும் நம்ம லைஃப் என்ஜாய் தான் பண்ணிருக்கோம். எல்லாம் விட்டுட்டு கடைசி காலத்துல கிருஷ்ணர் இருக்காருன்னு தெரிஞ்சா நமக்கு டைம் இருக்குமா ஏதாவது பண்றதுக்கு? பிக்ஸ் பண்ண முடியுமா? அந்த லாஸ் எவ்வளவு? ரைட், சான்ஸே இல்ல. சோ எல்லாருமே இப்ப மெடிசன் கிடைக்கணும், பிரேமா மாதாஜி கேட்டாங்க எப்படி மாதாஜி நம்பிக்கை? சிம்பிள், மெடிசன் கிடைக்கணும், எல்லாருமே படிச்சிருக்கீங்க. ஆனா எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்காதுன்னு விடுறவங்க அப்பவே தோத்துட்டாங்க. ட்ரை பண்ணி விட்டாங்க, அட்லீஸ்ட் நான் ட்ரை பண்ணேன் அப்படின்னு. சோ நம்ம வந்து ட்ரை பண்ணா என்ன ஒரு அட்வான்டேஜ், நம்ம பூலோகா மாதிரி நமக்கு கிரெடிட்ஸ் போகாது, டிரான்ஸ்பர் ஆகும். ரைட், சோ இது எல்லாமே பொய்யா இருந்தா கூட நம்ம என்ஜாய் பண்ணுவோம். ரைட், அதே மாதிரி அடுத்த பாடி வருதோ இல்லையோ, அட்லீஸ்ட் இந்த தடவை நம்ம நல்லா வாழலாம் இல்லையா? இப்போ மெயினா என்ன, தண்ணி அடிச்சுட்டு என்ன பண்ணுவோம்? ஜாலியா நம்ம ஓண்டி இருப்போமா? யாரை எவனையாவது போய் அடிப்போம். இது தேவையா? சரி, இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் பண்ணா என்ன அர்த்தம்? அக்கறை சம்பந்தம். ஒரு பொண்ணோட சம்பந்தம் இருந்தாலும் அந்த பொண்ணோட வாழ்க்கையை நமக்கு எடுக்கிறாங்க. பையனோட சம்பந்தம் இருந்தா அவன் ஏற்கனவே கல்யாணம் இருந்தா அவனோட வாழ்க்கை, அவனோட சேர்ந்து இருக்கிற வாழ்க்கை, இது தேவையா? சோ இது எல்லாமே இமேஜினேஷனா இருந்தாலும் இது நியாயமா பண்றதுக்கு தானே செயல்படுத்துது. ரெண்டாவது வந்து நிரோதா, த வைண்டிங் அப் ஆஃப் ஆல் எனர்ஜி. அதாவது எல்லாம் நம்ம நிரோதம் அப்படின்னா ஈஷானு கதை. சோ இதுதான், அதாவது நம்ம ஈஷானு கதை. ஈஷா அப்படின்னா ஆண்டவன் பத்தின கதைகள். ரைட், அவரோட இன்கார்டினேஷன், அவர் பூமிக்கு எப்படி வந்தாரு, இதெல்லாம் ஏன் பண்றாரு? நம்மள அட்ராக்ட் பண்ணணும். ரைட், அதான் அவரோட ஆசை. நிரோதா அப்படின்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு பேக் பண்றது. ஓகே, இது உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் இது ஒரு பெரிய டாபிக், இன்னைக்கு நான் எடுக்க போறதுல 4 டைப் ஆஃப் நிரோதங்கள் இருக்கு. அதுல மெயினா ஃபைனல் எல்லாம் முடிச்சுட்டு என்னதுக்கு ஐடியா, முக்தி பெறது. முக்தினா நம்ம பர்மனண்டா இந்த உடம்பு வந்து சூய சரீரம் சூஷ்ம சரீரம் ரெண்டும் குட் பை ஆனாதான் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு போகும். இதுல எது இருந்தாலும் நம்ம இங்கேதான் இருக்கோம். ஆශ්‍රயனா 2, அதுவும் ஆශ්‍රயம்னா யாரு நம்மள அடக்கலம் கொடுக்குறாங்கன்றது ஆශ්‍රயா. அடக்கலம் நம்ம ஆகிறோம் இல்லையா, அது ஆශ්ரிதா. சோ நம்ம ஆශ්ரிதா அப்படின்னா நம்ம அடக்கலம் எடுக்கிறோம். ஆශ්‍රயான்றது அவர் நம்மளுக்கு கொடுக்குறாருன்றது நம்ம கான்செப்ட். சோ இதெல்லாம் வந்து பண்றது யாரு? புருஷாவதாரம் ஃபார்ம்ல அவரு நம்ம மகாவிஷ்ணு. 3 விஷ்ணுக்கள் வராங்க. அது ஒரிஜினலா பலராம், சங்கர்ஷனா, அது ஒரிஜினலா அவர் வந்து கிருஷ்ணரோட அவதாரம்ன்றது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் 3 93, 94, 95 3 ஸ்லோகங்கள் முடிச்சிடலாம் முடிஞ்ச வரைக்கும். சரிங்களா? இது வரைக்கும் கிளியரா புரிஞ்சுச்சா? ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஓகே, 93. ஹரே கிருஷ்ணா. ஆශ්‍රயா ஜானிதே காஹி ஏனவ பிரதாதா ஏயி நிவேரா உற்பத்தி हेतु से आश्रयाता. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. पढ़ेंगे प्रभु. हरे कृष्णा. पढ़ेंगे. Distinctly the ultimate shelter of everything can be. I have described the other 9 categories. The cause for the appearance of these 9 is regularly called the shelter. Rightly called the shelter. Hare Krishna Mathaji. சோ அதுதான் நம்ம பார்த்தோம். ஆශ්‍රயா ஆශ්ரிதா, ரைட், அதுதான் ஷெல்டர் அப்படின்றது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். வி கோ டு 2.94. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண ஏக சர்வாශ්‍රயா கிருஷ்ண சர்வதாமா கிருஷ்ணேரா ஷரீர சர்வ விஸ்வேஷ விஸ்ராமா. அடிக்கடி சொல்ற பாட்டுதான். கிருஷ்ண ஏக சர்வாශ්‍රயா, ரைட், கிருஷ்ணர் ஒண்டிதான் சர்வாශ්‍රயா, எல்லா சர்வத்துக்கும் ஆශ්‍රயம் கொடுக்கிறவர். கிருஷ்ண சர்வதாமா அப்படின்னா எல்லாத்துக்கும், எல்லா லோகத்துக்கும் அவரோட தாமானா அவர் இருக்கும் இடம். கிருஷ்ணேரா ஷரீர சர்வம், அவரோட உடம்பு எல்லாமே வந்து என்ன, விஸ்வேரா விஸ்ராமா, அதாவது எல்லாமே அவருக்குள்ள அடங்கி இருக்குன்னு. சோ இது வெரி சிமிலர் டு பகவத்கீதா ஒரு ஸ்லோகம். அது என்ன நீங்க சொல்ல போறீங்க? அது என்ன? படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க பிரபு. The personality of Godhead Sri Krishna is the shelter, the abode of everything. All the universe rest in his body. Hare Krishna Mathaji.
ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் பிரபு. சோ எங்க சொல்றாரு, யாரோ ஒருத்தர் சொல்றாரு, அர்ஜுனர் ஏதோ சொல்றாரு, அதேதான் இது. பரம் பிரம்மா பரந்தாமா பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும். என்ன பரம் பிரம்மா பரந்தாமா, பரம் பிரம்மா நீதான் இருக்கிறதுலயே பெரிய பரம் பிரம்மா, டாப் மோஸ்ட், ரைட்? நீங்க கேட்டீங்களா என்ன, எல்லாத்துக்கும் அதிபதி. பரந்தாமா இருக்கும் இடம், ரைட்? தாம். பவித்ரம், ரைட்? பரம் பிரம்மா பரந்தாமம் பவித்ரம் பரமம் பவான். பவித்ரம் எல்லாமே ஆஸ்பிஷியஸ் நம்ம பார்த்தோம், ரைட்? புருஷம் சாஸ்வதம் திவ்யம் எப்பவுமே எட்டர்னல் பர்மனன்ட், ரைட்? ஆதி தேவம் அஜம் விபும், ஆதி தேவம் ஒரிஜினல் சுப்ரீம் காட் நீதா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் பாடுறாரு, ரைட்? அதே லிங்க் ஆகுது இது மோரலஸ். சரிங்களா? லாஸ்ட் ஸ்லோகா இன்னைக்கு பாத்துடலாம். 2.95. ஹரே கிருஷ்ணா. தசாமே தசமாம் லக்ஷ்யம் ஆஸ்ரிதாஸ்ரய விக்கிரகம் ஸ்ரீகிருஷ்ணாக்கியம் பரம் தாமா ஜகத்தாமா நமாமி தத். ஹரே கிருஷ்ணா. படிக்கவா Hare மாதாஜி? Krishna Mathaji. படிங்க மாதாஜி. படிங்க The படிங்க 10th canto படிங்க of பிரபுஜி. Srimad Bhagavatam reveals the 10th objects, the supreme personality of Godhead, who is the shelter of all surrendered souls. He is known as Sri Krishna, and he is the ultimate source of all the universes. Let me offer my obeisance unto him. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாருன்னா, ஸ்ரீமத் பாகவதம் 10 விஷயங்கள் சொல்றதுல 9 நம்ம பார்த்தோம். 10வது என்னன்னா, அவர் தான் ஆசிரியர் நம்மளுக்கு கொடுக்குறாரு ஷெல்டர், ரொம்ப முக்கியம் இல்லையா? அது யாரு அப்படின்னா ஸ்ரீகிருஷ்ணா தான். ஏன்னா அவர் தான் எல்லா யூனிவர்ஸ்க்கும் அவர் தான் ஒரிஜினல். இப்போ பல்வேறு என்ன சொல்றீங்க யூனிவர்ஸ்க்கு தமிழ்ல ஹெல்ப் பண்ணுங்க, என்ன சொல்றீங்க யூனிவர்ஸ்க்கு? அண்டங்கள், எல்லா அண்டங்கள், பிரபஞ்சம்னா வேர்ல்டு, யூனிவர்ஸ்னா அண்டங்கள், எல்லா அண்டங்களுக்கும் நீங்க சொன்ன தளபதியா இருக்கிறது ஸ்ரீகிருஷ்ணா அப்படின்றத பாகவதம்ல கிளியரா சொல்லியிருக்காங்கன்னு. நம்ம இதோட நிறுத்திக்கலாம். 2.96 நெக்ஸ்ட் நம்ம பண்ணலாம் என்னன்றது. ஏன்னா அது நெக்ஸ்ட் டாபிக் நம்ம ஷிஃப்ட் ஆகும், ரைட்? இது வரைக்கும் நம்ம பண்றது நம்ம கிருஷ்ணரோட கான்செப்ட். 2.96ல இருந்து கொஞ்சம் படிச்சுட்டு வாங்க. அப்படியே பிரெயின் ஸ்டார்மிங், கிருஷ்ணரோட அவதாரங்கள், ஃபார்ம், எனர்ஜி, அப்படியே கொஞ்சம் மண்டை குழப்புற விஷயம் எல்லாம் இனிமேதான் வரப்போகுது. சரிங்களா? சோ நம்ம நிறைய படிக்க போறோம், ரைட்? அவரோட ஃபார்ம், எனர்ஜி எல்லாம் நம்ம என்னெல்லாம் அப்படின்றத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். சரிங்களா? சோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். சாரி பிரபு. எஸ் ப்ளீஸ் படிச்சிருங்க. ஓகே. Purport by Srila Prabhupada, Srila Prabhupada ki jai. This quotation comes from the Sridhara Swami commentary on the first verse of the 10th canto, chapter 1 of Srimad Bhagavatam. Hare Krishna. Hari. Thank you so much, Prabhu. Thanks for the heads up. Hare Krishna. So, Vancha Kalpatarubhyascha Kripa Sindhubhya evacha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Ananta Koti Vaishnavya Srila Prabhupada ki jai. Namacharya Haridas Thakur ki jai. Saringla. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Gaurabhakta Jaya Advaita Chandra Jaya Gaurabhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaurabhakta. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaurabhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaurabhakta Vrinda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaurabhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaurabhakta Vrinda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaurabhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaurabhakta Vrinda. Hari. Very nice. Hare Krishna. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க. இன்னைக்கு பிரசன்டேஷன் பண்ண டைம் மாதாஜி நாங்க எப்போ இது பிரசன்ட் பண்றது? அந்த டாபிக் தான் நினைச்சேன், நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு பண்ணலாம்னு நினைச்சேன், பட் இதுவே எனக்கு ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. சோ சாரி. இந்த வீக்ல கண்டிப்பா சொல்றேன், நீங்க ரெடியா வாங்க, டக்குன்னு சொல்லிடுறேன். மாதோ ஒரு தடவை பண்ணுங்க. சரிங்களா? தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்லன்னா நம்ம எண்ட் பண்ணலாம் செஷன். இதுல கோபால், Raghunatha Bhatt Goswami we need one volunteer, Mathaji.
யாரு ரகுநாத பட்ட கோஸ்வாமி பண்ணாரு. பிரேமா மாதாஜி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, அந்த பட்டெல்லாம் அவர் பண்ண மாட்டாங்க, அவங்க வந்து டாப் கோஸ்வாமி தான் பண்ணுவாங்க சொல்லி. நீங்க தானே சொன்னீங்க. நீங்க சொன்னதேதான் நான் சொல்றேன். நீங்க சொல்றதை நான் சொன்னேன், நீங்க சிரிக்கிறீங்க பாருங்க. நான் சிரிச்சா உடனே நீங்க கிண்டல் அடிக்கிறீங்க. மேட்டர் நிறைய இருந்தாதான் மத்தது நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சோண்டுக்கு யாரோ 2 பேர் சேர்த்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அது எக்ஸாமுக்கு படிக்கவே இல்லை மாதாஜி இன்னும். மார்ச் 14th ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குது மாதாஜி. பகவத்கீதா என்ன புரியல? அந்த தனித்தன்மைன்னா என்ன மாதாஜி? தனித்தன்மைன்னு எனக்கு அது மூளையிலேயே ஏறல. தனித்தன்மை இங்கிலீஷ்ல சொல்லுங்க. அது இண்டிவிஜுவாலிட்டியா என்ன क्वेश्चन கேட்டிருக்காங்க? ஃபுல் கான்டெக்ஸ்ட் வேணும் மாதாஜி. நான் எனக்கு புரியல, இன்னைக்கு தான் கேட்கலாம். நோ ப்ராப்ளம், நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. பக்தி சாஸ்திரி முடிஞ்சா நான் லாகின் பண்றேன் அந்த டைம். அதாவது டைம் பண்ணிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் வேற ஏதாவது இருங்க. சைத்தன்யா பத்தி ஏதாவது சந்தேகம் இருக்கா? பக்தி சாஸ்திரி குழம்பிடுவாங்க. இங்க 4-5 பேர் தான் இருக்கீங்க. ஆமா ஆமா. சைத்தன்யா ஆல்ரெடி ரொம்ப ஹெவியா ஓடுது. எல்லாரும் படிக்கிறாங்களோ என்னவோ மாதாஜி, எனக்கு கொஞ்சம் இந்த டெக்னிக்கல் எல்லாரும் புரிஞ்சுதான் படிக்க முடியும். ஏன்னா நான் தானே क्वेश्चन பேப்பர் செட் பண்ண போறேன். இல்ல பக்தி சாஸ்திரி தப்பிட்டீங்க, நான் செட் பண்ணல. Very much lagging behind Mataji. Bhakti Shastri. எனக்கு தெரியாது மாதாஜி, எனக்கு சொல்லி கொடுங்க மாதாஜி. பக்தி சாஸ்திரி நான் எடுக்கவே போறது இல்லையே மாதாஜி. நான் தனேஸ்வரி மேம் எடுக்கிறாங்க, நீங்க போய் ஜாயின் ஆகணும். இப்போ இன்னைக்கு கிளாஸ்ல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இது இன்னொரு தடவை வேணும் மாதாஜி. தனேஸ்வரி மாதாஜி 3 தடவை எடுத்துட்டாங்க. 3 தடவை எடுத்துட்டாங்க. நோட்ல எல்லாம் கூட தெரியுது மாதாஜி. ஆமா மாதாஜி, 2 தடவை வந்திருக்காது. நிறைய தடவை எடுத்திருக்காங்க மாதாஜி. அதை சரி, புஷ்ப மாதாஜி ஏதோ ஒரு செகண்ட் புஷ்ப மாதாஜி என்னமோ கேள்வா வந்தீங்க, ஆனா என்ன புரியல? ஆசிரிய அர்த்தம்னா என்ன மாதாஜி? ஆசிரிய அர்த்தம். ஓகே, ஆசிரிய மாதாஜி இப்ப வந்து ஆசிரமம், அநாத ஆசிரமம் எடுத்துக்கலாம் எக்ஸாம்பிள். ஓகே, ஆசிரமம்ல 2 செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. ஆசிரமம் வந்து ஒரு ஆர்கனைசேஷன். அங்க வந்து நடத்துறவங்க ஒருத்தங்க இருப்பாங்க, அங்க வந்து சேர்றவங்க இருப்பாங்க. கரெக்டா? ஆமா மாதாஜி. இல்லையா? ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி. சோ ஆசிரமம்ன்றது கரெக்ட். சோ ஆஸ்ரயா ஆசிரமம் 2 இருக்கும். கரெக்ட். இதுதான் அந்த வார்த்தை. ஒரு செகண்ட் இருங்க, அந்த லைன்க்கே நான் போறேன் உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேரிங்க்கு. சரி, நீங்க பாத்தீங்கன்னா ஒரு செகண்ட் நான் ஸ்கிரீன்ல அதை எடுத்தா உங்களுக்கு கிளியரா புரியும். அர்த்தா சர்கா விசர்ஜஸ்த சானம் போஷணம் ஊர்வஹ மன்மந்த்ராயிதானு கதா ஆஸ்ரயஹ. இத பாருங்க, 10th பாயிண்ட் வந்து ஆஸ்ரயா. அப்படின்னா யார் உங்களுக்கு ஆசிரமம் கொடுக்குறாங்க? யார் கொடுப்பாங்க? அந்த ஆசிரமம் நடத்துறவங்க. இங்க வந்து கிருஷ்ணர். அந்த ஆசிரமத்துல இருக்கிறவங்க யாரு? ஆஸ்ரிதா. ரைட். நோ மாதாஜி, 1 செகண்ட். ஆஸ்ரயான்றவங்க தான் ஷெல்டர் கொடுக்கிறவர். ஆனா ஆசிரமம்ன்றது இடம், ஆஸ்ரயான்றது வந்து அந்த ஓனர் ஆஃப் ஆசிரமம் எடுத்துக்கோங்க, அவர் தான் பாத்துக்கிறாரு. அதுதான் கிருஷ்ணர். நம்ம எல்லாம் தான் அனாதைகள், அதாவது தெரிஞ்சுக்கணும். ஆஸ்ரிதா நம்ம, ரைட்? நம்ம வந்து ஷெல்டர்ல இருக்கோம், நம்ம வந்து ஆஸ்ரிதா. சோ ஆசிரமம் அன்றது அவரோட தாமா, ஆஸ்ரயா கொடுக்கிறது கிருஷ்ணர். ஆஸ்ரியா யாருக்கு? ஆஸ்ரிதா யாரு? நம்ம. ஆஸ்ரிதா நம்ம தான் அனாதைகள், நம்மளுக்கு ஆசிரமம் கொடுக்கிறார். அதுதான் விஷயம். தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. ஆசிரமம் தாமம், ஆஸ்ரயா கிருஷ்ணர், ஆஸ்திதா நம்ம அனாதைகள். சரியா மாதாஜி? மாதாஜி, we are under the shelter of Bhagavan Krishna. Exactly. நம்மளா ஆஸ்திதா. மாதாஜி, ஆசிரமம்ங்கிறது அந்த இடம், அந்த பிளேஸ். தாமா. ஆசிரம ஆஸ்ரயாங்கிறது யார் கொடுக்குறாங்களோ அவங்கள மாதாஜி. கரெக்ட். ஆஸ்ரயாங்கிறது we are all ஆஸ்ரயா. கரெக்ட். Thank you Mataji. Thank you Mataji. Hare Krishna. Welcome Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. The initiation la first இந்த ஆசிரியா தான கொடுக்குறாங்க இல்லையா? ISKCON initiation ல
ஃபர்ஸ்ட் ஆஸ்ரயா and shelter. ஷெல்டர். அதேதான் ஆஸ்ரயானா ஷெல்டர் பிரபு. அதுதான் கொடுக்குறாங்க. அப்ப ஷெல்டர் ஆஸ்ரயா ஒண்ணும். அப்ப ரெண்டு தான் போட்டிருக்காங்க. ஷெல்டர்ன்றது என்ன? நம்ம இல்ல கிருஷ்ணர் நமக்கு ஷெல்டர் கொடுக்குறாரு. இல்ல ஆஸ்ரயாங்கிறது ஒரு இது ஷெல்டருக்கு 16 ரவுண்ட்ஸ் பண்ணணும்னு சொல்றாங்களே நம்ம இதுல இல்லையா? இல்ல மாதாஜி, அது நீங்க அதுவும் இதுவும் கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. அவர் ஒரு கிளாரிபிகேஷன் கேட்டாரு. சோ ஆஸ்ரயா ஷெல்டர் ரெண்டுமே ஒரே வார்த்தை தான். அந்த ஃபார்ம் வந்து ஆஸ்ரயா ஃபார்ம் ஷெல்டர் தான். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுச்சா? அப்போ நம்ம என் பண்ணலாமா மீட்டிங்? ஏன்னா ஓகே மாதாஜி. பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் வேற படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.